ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65 எங்கள் அம்மா பொரிக்கிறாங்க. சிக்கன் 65 பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் பிரியாணி பார்க்கலாமா? சூடான சிக்கன் பிரியாணி ரெடி. மூடியை திறந்தோடனே நல்லா மணக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல என்னோட டான்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.